Hi friends, welcome to my channel Speak English, Talk English. உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ரெயின் ரிலேட்டட் சென்டென்சஸ் அண்ட் vocabularies. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். It's showering on and off. It rained off and on. மழை விட்டு விட்டு பெய்கிறது. The sky is very cloudy. It will rain soon. வானம் மேகமூட்டமாக உள்ளது. விரைவில் மழை பெய்யும். It was raining. மழை பெய்தது. It kept raining all through the night. நேற்று இரவு முழுவதும் மழை பெய்து கொண்டே இருந்தது. The rain has decreased. We can go now. மழை குறைந்து விட்டது. நாம் இப்போ போகலாம். Road sideways is waterlogged. சாலையின் ஓரமாக தண்ணீர் தேங்கி உள்ளது. It's raining heavily. It's raining cats and dogs. பலத்த மழை பெய்கிறது. Will it rain tomorrow? Is it going to rain tomorrow? நாளை மழை பெய்யுமா? I got drenched by the rain. மழையில் நனைந்தேன். It has stopped raining. மழை நின்றுவிட்டது. I am stuck in the downpour. நான் மழையில் சிக்கிக்கொண்டேன். It's just drizzling. அது வெறும் தூறல். Did it rain last night? நேற்று இரவு மழை பெய்ததா? It's pouring down here. இங்கு கனமழை பெய்து கொண்டு இருக்கிறது. It's cloudy. மேகமூட்டமாக இருக்கிறது. It's bucketing down. அடைமழை பெய்து கொண்டு இருக்கிறது. It's raining. மழையாக இருக்கிறது. It's look like the rain has let up. மழை விடுற மாதிரி இருக்கு. The road is very slushy. சாலை சேரும் சகுதியுமாக இருக்கிறது. The ground is waterlogged. கிரவுண்டில் தண்ணீர் தேங்கி இருக்கு. Is it still raining? இன்னும் மழை பெய்கிறதா? ஆலி, spitting, தூறல், drizzle, மழை, rain, கனமழை, heavy rain, வெள்ளம், flood, சூறாவளி, cyclone, hurricane, புயல், storm, இடி மின்னலுடன் கூடிய கனமழை, thunderstorm, இருண்ட மேகம், overcast, ஆலங்கட்டி மழை, hailstorms. Thank you friends.